ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பண்ண போகிறது ரொம்ப ஈஸியான ரொம்ப ஹெல்த்தியான வெத்தலை ரசம் தான் பண்ண போகிறோம். குழந்தைங்களுக்கு கோல்டு இந்த மாதிரி இந்த மழை காலத்தில் ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ 2 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ரசம் பண்ணி கொடுங்க. குழந்தைங்களுக்கு சளி கோல்டு எதுவுமே பிடிக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள்: புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன், பூண்டு ஒரு 6-7 பல், மிளகு ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், தக்காளி 1. நம்ம இப்போ 2 வெத்தலை எடுத்துருக்கோம். இதை இந்த காம்பு கிள்ளிட்டு வெத்தலை எல்லாமே கிள்ளி போட்டுருங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம வெத்தலையெல்லாம் அரைச்சாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். ஒரு உரக்கல்ல நம்ம எடுத்து வச்சுக்க மிளகு ஜீரகத்தை சேர்த்து நல்லா இடிச்சுக்கலாம். இப்போது நம்ம மிளகு ஜீரகம் நல்லா உடைச்சாச்சு. இப்போ எடுத்துருக்க பூண்டு அதில் போட்டு 2 இடி இடிச்சுக்கலாம். நம்ம இப்போ ரசம் தாளிக்க போகிறோம். ஒரு பேன் எடுத்திருக்கேன், அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், 2 வரமிளகா. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம இடிச்சு வச்சிருக்கிறத பூண்டும் சேர்த்துக்கலாம். அதில் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணி அதில் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி எடுத்தோம்னா அதையும் நல்லா மசிச்சுட்டு அதில் சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ நீங்கள் அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். உப்பு புளிப்பு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க வெத்தலையும் அதிலே சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இந்த ரசம் நல்லா கொதிக்கட்டும். நம்மளோட ரசம் நல்லா கொதிக்குது. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். ஏன்னா அந்த வெத்தலையோட பச்சை ஸ்மெல்லாம் போகணும். நல்லா கொதிக்கட்டும். நம்ம ரசம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ரசம் ரெடி ஆயிடுச்சு. சளி இருமல் ஜாஸ்தி இருக்கிற டைமில் நம்ம இந்த மாதிரி வெத்தலை ரசம் வச்சு கொடுத்தோம்னா மிளகு ஜீரகத்தோட இந்த வெத்தலை ரசம் தொண்டைக்கும் இதமாக இருக்கும். ரொம்ப நல்லது கூட, சளி பிடிக்காது அவ்வளோ சீக்கிரம். வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரசம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.